36% வரி ஏற்றப்பட்டிருப்பதனால் அந்த சுமையை தாங்க இயலாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இப்பொழுது மின்சார கட்டடத்தை இவ்வளவு அதிகமாக உயர்த்தியிருப்பது, இதை இந்த அரசாங்கம் ரணில் ராஜபக்ச என்கிற அரசாங்கம் உடனடியாக கவனத்துக்கு கொண்டு வந்து இந்த அமைச்சரவை இந்த மக்களுக்கு இன்னும் சுமையை ஏற்றுவது மிகவும் ஒரு அபாயகரமான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கின்றோம். வர்த்தகர்களாகிய நாங்கள் எங்களது வர்த்தக நிலையங்கள் அநேகமான நிலையங்கள் மிகவும் நஷ்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. மின்சார அதிகரிப்பு கட்டணமானது சகல துறையிலேயும் எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது. அரசாங்கம் கவனீனமாக எடுத்த இந்த முடிவு எல்லோரையும் பாதிக்கின்றது. அரசாங்க நிறுவனங்கள், அரசாங்க பொது விடயங்கள் எல்லாவற்றிலும் வீண்விரயம் செய்துவிட்டு அந்த சுமையை கொண்டு இன்று மக்களின் மேல் சுமையை ஏற்றுவதற்காக இந்த வரிச்சுமையை சுமத்துகிறார்கள். இது உலகில் எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு விடயம். இன்றைய நிலைமைக்கு காரணம் இந்த அரசியல்வாதிகள். இந்த அரசியல்வாதிகளின் ஊழல் உள்ள ஆட்சியும் எப்பொழுதோ நம் நாட்டை விட்டு துரத்தப்படுகின்றதோ அல்லது நீக்கப்படுகின்றதோ அன்றுதான் இந்த நாட்டுக்கும் இந்த மக்களுக்கும் ஒரு சுவிட்சம் ஏற்படும்